ஒரு பையன் போய் அப்பாட்ட கேட்குறான், அப்பா அரசியல்னா என்னப்பா அப்படின்னா. அப்பா சொன்னார், நான் தான்டா வீட்டுக்கு தலைவன், அதனால் நான் தான் நாட்டினுடைய அரசியல்வாதி. ஆனால் உங்கள் அம்மாவை வைத்து என்னால் எதுவுமே பண்ண முடியாது. உங்கள் அம்மா தான் நாட்டினுடைய அதிகார வர்க்கம். இந்த வீட்டை கூட்டுறாங்கல்ல வேலைக்கார பொண்ணு, இவங்க நாட்டினுடைய தொழிலாளர் வர்க்கம். எதிர்காலமே தெரியாமல் அழுகுது பார்த்தியா உன் தங்கச்சி பாப்பா, சின்ன குழந்தை. இதுதான் நாட்டினுடைய எதிர்காலம். கேள்வி கேட்குறேல்ல, நீ தாண்டா நாட்டினுடைய இளைஞர் வர்க்கம்னாரு. அந்த பையனுக்கு ஒன்றும் புரியலை, போய் தூங்கிட்டான். அன்னைக்கு நைட்டு அந்த சின்ன குழந்தை தங்கச்சி பாப்பா அழுந்துச்சு. இவன் வேமா போய் அவங்க அம்மாவை எழுப்பி பார்த்தான். அவங்க எந்திரிக்கலை, தூங்கிக்கிட்டே இருந்தாங்க. வேமா போய் அவங்க அப்பாவை பார்த்தான். அவங்க அப்பா நைட்டு 12 மணிக்கு வேலைக்காரி காலை சுரண்டிட்டு இருந்தாரு. இவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இங்கேக்கு அங்கேயும் ஓடி வந்தான். மறுநாள் போய் அப்பாட்ட சொன்னான், அப்பா எனக்கு இன்னைக்கு அரசியல் என்னன்னு புரிஞ்சிருச்சுப்பா அப்படின்னா. என்னடான்னு கேட்டாரு. இந்தியாவின் எதிர்காலம் அழுது கொண்டிருந்தது. இதை கண்டு துடித்த இளைஞன் அதிகாரிகளிடம் ஓடினான். அதிகாரிகள் அங்கே தூங்கிக் கொண்டிருந்தார்கள், அவர்களை எழுப்ப முடியவில்லை. இதை கண்டு துடித்த இளைஞன் அரசியல்வாதிகளிடம் ஓடினான். அரசியல்வாதிகள் அங்கே தொழிலாளர் வர்க்கத்தை சுரண்டிக் கொண்டிருந்தார்கள். இளைஞன் என்ன செய்வதென்று தெரியாமல் ஓடி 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 ஓய்ந்து போனான். இறுதி வரை இந்தியாவின் எதிர்காலம் அழுது கொண்டே இருந்ததுன்னு சொல்லி முடிச்சாங்க.